பொண்டாட்டியிடம் மனம் விட்டு பேசினா சண்டையே வராதுன்னு ஒருத்தன் சொன்னான். உன் பேச்சை கேட்டு நான் பேசுறேன் பாரு, அப்பதான் சண்டையே வந்தது. கஞ்சோ கூழோ கௌரவமா வீட்டுக்குள்ள உட்காந்து சாப்பிட்டு இருந்தேன். கடைசியில என்னை திண்ணையில உட்கார வச்சு சாப்பிட வச்சுட்டானுங்க. நல்ல வேலை இவனை நம்பி புல் கதையும் சொல்லியிருந்தனா கலாமேட்டில் பேசித காலமாயிருப்ப. என்னங்க ஐயோ கேட்டாளா? சொல்லுமா. நேத்து மூக்கு பிடிக்க சாப்பிட்டீங்கல்ல, அதே சாம்பார் தான் இன்னைக்கும். சரிம்மா, இன்னைக்கு மூக்க புடிச்சிட்டு சாப்பிடுறேன்.